எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தோன்னா நம்ம வந்து அனகாபுத்தூரில் வந்து ஆற்று பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவாங்க. இந்த ஆறுக்கு பேக் சைடு அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தார பாதிக்கப்பட்ட ஃபேமிலி நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களால வீட்டுக்கு கூட போக முடியல நிறைய பேரால். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து நம்ம கழுத்து அறுக்கு இருந்தது. இன்றைக்கி மட்டும்தான் கொஞ்சம் இடுப்பளவு வந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மழையால் பாதிக்கப்பட்ட வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தொகையை கொடுக்கலாம். வீட்டுக்கு 1000 ரூபாய் இந்த மாதிரி மாலாயிருக்கு வந்துட்டு அவனோட சொந்த காசில் கொடுக்குற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவனோட உழைப்பில் வந்து மற்ற விஷயம் எல்லாருக்கும் உழைப்பு பண்ணலாம் நினைக்கிறதுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு இதாக கொடுத்துருக்கோம். ஓகேண்ணா, அதாவது சென்னையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு இப்போ ஒரு 2-3 நாளாக. ஸோ எல்லோரும் வெளில வர முடியல. என்னால் வெளில வர முடிஞ்சா நான் அன்றைக்கி ஏதாவது பண்ணியிருப்பேன். ஸோ 2 நாளாக வந்து பார்த்தேன். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ சேதம். வந்தாரை வாழ வைக்கும் ஊர் சென்னை, என்னை வாழ வச்சு சென்னை தான். ஸோ என்னால் முடிஞ்சது நான் அந்த அரிசி பருப்பு அந்த மாதிரி வாங்கிக்கலாம்னு நினச்சேன். பட் சில பேர் அரிசி இருக்கும், சில பேர் பருப்பு இருக்காது, சில பேர் பருப்பு இருக்குது அரிசி இருக்காது. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களாம் வாங்கிக்க முடியும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச ஒரு 2 லட்ச ரூபா யார்ட்டையும் எந்த டொனேஷன் வாங்காமல் நான் என்கிட்ட சொந்த காசில் ஒரு 200 குடும்பத்துக்கு தலா 1000 ரூபாயை வந்து கொடுக்கலாம். அவங்களுக்காவது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள 200 ஃபேமிலிக்கு 1000 ரூபாய் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பயங்கரமான பாதிப்பு. யாருமே சாப்பிட கூட வெளில வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த வீடு மொத்தம் வந்து ஒரு 35 வீடு இருக்குங்க. இது இல்லாமல் அந்த பக்கம் நிறைய வீடு இருக்குது. அப்படியே அந்த பக்கம் சாந்தி நகர் எல்லா பக்கமும் ஏரியாலாம் இருக்கிறாங்க. ஸோ அதான் அப்படியே போயிட்டு நல்லா முடிஞ்சது ஒரு 200 குடும்பத்துக்கு தலா 1000 ரூபா ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நீங்கள் இதே ஊரில் இப்போ பிறந்து வந்துருக்கீங்க. இப்போ மழையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மழையை எப்படி பார்க்குறீங்க உங்களோட பார்வை? 2015 மழை அப்போ செய்யணும்னு ஆசை இருந்துச்சு, எனக்கு காசு இல்லை. ஸோ இப்போ 2023 மழை வரும்போது என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்துச்சு. ஸோ இருந்த காசு அப்படியே 2 லட்ச ரூபா எடுத்து எல்லோரும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்றே வந்திருப்பேன். நேற்று ஏடிஎம்மில் எதுவும் ஓப்பனில் இல்லை. ஸோ அதனால தான் இருந்த அக்கௌண்ட்டில் இருந்த காசு மொத்தமாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.25 லட்ச ரூபாய்கிட்ட இருந்தது. ஸோ அந்த 20,000 ரூபா சும்மா ரெண்டுக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு 2 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எல்லோரும் கொடுக்கலாம் ஒரு 1000 ரூபா. ஏன்னா நம்மளை வாழ வச்சு சென்னை தான், இந்த ஊர் தான். ஸோ இந்த ஊரை வந்து நம்ம பார்த்துக்கிட்டா நம்மள இந்த ஊர் பார்த்துக்கிச்சு, நம்மளால முடிஞ்ச இந்த ஊர் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். முதல்ல சென்னை வந்து இறங்கின இடம் அனகாபுத்தூர் தான், அவனோட வீடு தான். ஸோ அதான் இங்கே என்னால் முடிஞ்ச ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டொனேஷன் ஆனாலும் எங்களுக்கு காசு வச்சு ஒரு 200 ஃபேமிலிக்கு தலா 1000 ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஓகே, மூலிமா வந்து எல்லாருக்கும் ஒன்றே மட்டும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் நம்மளால் உதவி பண்ண முடியாத பரவாயில்ல. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு உங்களால் வந்துட்டு 2 பேர் 3 பேர் உங்களால் முடிஞ்ச உங்கள் ஸ்ட்ரென்த் என்னவோ அது பண்ணாலே வந்து போதும். நிறைய பேர் ஓரளவுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் தான் எதிர்பார்க்கணும் கிடையாது. நம்ம எல்லா நேரத்துலையும் அதை எதிர்பார்க்க முடியாது. நம்மளால் முடிஞ்சளவுக்கு பண்ணலாம். அவங்க பண்ணும்போது அது பண்ணட்டும், அது நமக்கு தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னென்ன உதவி பண்ண முடியுதோ முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சதை பண்ணுங்கள், அது போதும். நன்றி, வணக்கம். என்ன சொல்ல மாதிரி தான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி சொல்கிறது, அவங்க இது பண்ணல எனக்கு சொல்ல தெரியல. ஸோ என்னால் முடிஞ்சதை ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒரு 200 வீடு இருக்குது, தலா 1000 ரூபா கொடுக்க வந்திருக்கேன். அப்படி நான் போய் கொடுக்குறேன். ஓகேங்களா? தேங்க்யூ ஸோ மச்.